காலையில் டிக்டாக் திறந்துருப்பேன், நேரத்துக்கு அனிருத்தோட கான்சர்ட் வீடியோ கிளிப்ஸ் எல்லாம் பார்த்துருப்பேன். உன்னோட அபிப்பிராயத்தை சொல்லணும்னு சொல்லிட்டு வருவிய, கண்டிப்பாக கண்டென்ட் செஞ்சிருப்பிய. என்ன சொல்ல போகிற? இவ்வளோ காசை கொடுத்துட்டு ஊருக்காரனை போய் பார்க்கணுமா? அவனோட பாட்டு ஸ்பாட்டிஃபைவு, யூடியூப்பு, இந்த ஐடியூன்ஸ்லாம் இருக்குது, அதில் கேட்டுட்டு போயிருக்கலாமே. அந்த காசை சேமித்து வச்சுருந்தா கஷ்டத்துக்கு எவ்வளோ உதவி செஞ்சுருக்கோம். ஒரு நகையை மூட்டி இருக்கலாம், டயரை மாற்றி இருக்கலாம், இல்லாட்டி உன்னோட பிரச்சனைக்கு தேவைப்படுற அந்த விஷயத்த கட்டி இருக்கலாம், பிடிபிஎனோட லோன் அடைச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லுவேன். அதுக்கு அந்தாண்ட ஒரு 4 தமிழ் பிள்ளைங்க ஹெல்ப் பண்ணியிருக்கலாம், இப்பு துங்காலுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கலாம், கோயிலுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கலாம், ஸ்கூலுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கலாம், இந்த டொனேஷன் கேட்டால் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்ல போகிறேன். ஏன்டா தேவையில்லாத பிரச்சனை? அவன்கிட்ட காசு இருக்குது, அவனுக்கிட்ட டைம் இருக்குது, அவனுக்கு பிடிச்சிருக்கு, அதே நேரத்தில் அவன் செலவு பண்ணணும்னு நினச்சி தான் இந்த விஷயத்த செய்கிறான். அனிருத்து மாதம் வர்றதில்ல, வருஷத்துக்கா இல்லை 3 வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் வந்துட்டு இந்த ஷோ செய்கிறான். அவங்களோட காசை இறைக்கிறதுல உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சா நீ பார்க்காத, கண்டுக்காத. ஏன்னா அவன் உன் பிரச்சனையில் தலையிடலையே, நீ அவன் பிரச்சனையில் தலையிடுற. உனக்கு பந்துலாட்டு பிடிச்சிருக்கு, விடிகாலம் 3 மணிக்கு எழுந்து உட்காந்து பார்க்குற. உன்னை யாராச்சும் கேட்டாங்களா? ஏன்டா 3 மணி வரைக்கும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வேலைக்கு கிளம்பி போனால் யாராச்சும் தலையெழுத்துன்னு சொல்லியிருக்கேன்? இல்லை நீ தான் பந்துலாட்டு போய் பார்க்க பந்துலாட்டுறியா? இல்லை தானே? அதே மாதிரி தான் அவங்கவுங்களோட இன்ட்ரெஸ்ட்டில் அவங்கவுங்க செய்கிறாங்க. உனக்கு எது பிடிச்சிருக்கோ அதை மட்டும் செய்ய, அவங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை மட்டும் அவங்க செய்ய போகிறாங்க. நீ என்னமோ நாகரிகமாக வாடுற மாரி, அவங்க எல்லாமே அநாகரிகமாக வாடுற மாரி கருத்தை திணிக்கிற பற்றியா? கை கொடு. நீலாம் இங்கே இருக்க வேண்டியதில்லை, நீலாம் பார்லிமெண்ட்டில் இருக்க வேண்டியவன்.